back to our channel Heyyyy Lifestyles. So நாங்க லாஸ்ட் வீடியோல finish off பண்ணி சொல்லிட்டோம். நாங்க இப்ப fireworks அங்க போறோம்னு. So அந்த fireworks வாங்க நாங்க போயிட்டு இருக்கோம். இந்த fireworks பாத்தீங்கன்னா இந்த கடைக்கு பேர் வந்து Kaboom அப்படினு சொல்லி ஒரு இந்த fireworksக்கு பேரு. So அந்த Kaboom அந்த கடைக்கு தான் போயிட்டு இருக்கோம். Okay, but இந்த வீடியோல நீங்க ஃபர்ஸ்ட்க்கு சொல்ல வேண்டியது உங்களோட குரலோட மீனிங். So ஒரு குரல் சொல்லிருந்தா அந்த குரல் பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருளை நீங்க எல்லாரும் கமெண்ட்ல இந்த இடத்துக்கு சொல்லிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். சோ அந்த குரலோட பொருளை நான் சொல்ல போறேன். அந்த குரலோட பொருள் இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா ஒரே வேர்ட்ல சொல்லிடுவேன். இட்ஸ் கால்ட் செல்ஃப் ரெஸ்ட்ரெய்னிங். ஓகே, தமிழ்ல கேட்டீங்கன்னா நம்ம ஒரு இடத்துக்கு ரீச் பண்ணோம்னா அடக்கமா இருக்கணும். லைக் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்னா, நாளைக்கே நான் அம்பானி ஆயிட்டாலும் அடக்கமா ஹம்பிளா இருந்தேன்டா, இங்க பாத்தியா இவன் இவ்வளவு பெரிய ஆளாயும் இப்படியே அடக்கமா நல்ல பள்ளியனா நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு சரௌண்டிங் இருக்கும். அதுவே நம்ம அடக்கமா இல்லைண்டா நம்ம எவ்வளவு உயரத்துக்கு ரீச் பண்ணாலும் நம்மளுக்கு மரியாதை மதிப்புன்றது வராது. So being humble. Yeah, be humble for anything happens in your life. இன்னைக்கு பணக்காரனா இருக்கலாம், நாளைக்கு பிச்சைக்காரனா ஆகலாம், நாளைக்கு ஏழையா இருக்கிறவன் பெரிய பணக்காரனா ஆகலாம். So லைஃப்ல பணம், பதவி, பொருள் எல்லாம் வந்து போகும். பட் ஹம்பிளா இருக்கணும். எப்பயும் யார் எல்லாரையும் மதிக்கணும், மதிக்க நம்மளுக்கு கூட இருக்கவங்களையும் சொல்லி கொடுக்கணும். That's a good kural. So நான் சொல்லி தந்த மாதிரியே நீங்க சொல்லிட்டீங்க. Very good. But next videoல புது குரல் ஒன்று வரும். பட் இது வந்து லாஸ்ட் வீடியோட குரல். அடுத்த வீடியோல ஆரிஸ் ஜெயராஜோட குரல். So guys, if you have அதுக்கு அடுத்த வீடியோல யார் ரஹ்மான் ரோமலே please இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் ஓடிட போறாங்க. But லாஸ்ட் வீடியோ பார்க்கலன்னா பாருங்க. So this is the Kaboom fireworks. நாங்க வந்தாச்சு. எங்க ஆள் எங்க இருக்கிறாரு. ஓ நான் யார லாக் ஆகுதுல லாக் பண்ணிட்டேன். Don't try to lure me into trouble. What's that all we're doing today? What does it come in the kit? Okay, what do you want to get? Which kit? Like the kit, the $149 kit. So you're gonna get, you know, so it's gonna be the rocket style, your candle style. You're gonna have the boxes here. It's gonna be like those multi-cakes where you light it once and it goes off. There's 4 in there, and you get sparklers in here, and you have a floral boom kit as well. Okay. Now everything is like one for the sky, right? There's a few things in the for the ground, but there's not much. So you can actually take a look in here. So these are அங்க தெரியாது அப்படியே விரிச்சிட்டோம்டா. இப்படியே வெச்சி பத்தி விடுறதானே. அதான் அது மேல போய் வெடிக்கணும். அப்போ என்ன பிரிக்காமல பத்தி என்ன புசுவான அவ்வளவுதானா?